வந்து நம்ம மூங்கில் அரிசியில் வந்து ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். அந்த மூங்கில் அரிசி எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அதை வந்து எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன். அது பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து மூங்கல் அரிசி. மூங்கல்லேருந்து வர அரிசி. இது வந்து ஒரு 60 வருஷத்துக்கு ஒருக்கா தான் வரும்னு சொல்லுவாங்க. இது வந்து எனக்கு எங்கள் அம்மா வந்து எங்கள் ஊரில் இது வந்து ஹாஸ்னூர், அங்கே வந்து எனக்கு இந்த அரிசி கிடச்சிது. இது வந்து நான் வந்து என்னோடய வயசுக்கு நான் இப்போ தான் இந்த அரிசி பார்க்குறேன். இந்த மாதிரி இது பார்க்கணுன்னா இன்னொரு 60 வருஷம் கழித்து தான் பார்க்க முடியும். இது மூங்கலில் மட்டும்தான் வரும். இது வந்து இந்த அரிசியை வச்சு நான் ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேன். இது எப்படின்னா இதை ஊற வச்சு நான் இதை எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். நான் ஃபஸ்ட்டு இந்த அரிசி கிடச்சதுன்னா இதை வச்சு இல்லை வேறு எதாவது இந்த கோதுமையாட்டு இருக்குது இந்த அரிசி பார்க்குறக்கு நல்லாயிருக்கு. நல்லா சாப்பிட்டாலும் கோதுமை மாதிரி. ஆமாம், இது வந்து இதில் விதமாக நிறைய விதமாக செய்யலாம். இது என்னென்ன செய்கிற அப்படின்னு செய்கிறப்போ ஒன்றா போடுறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து இதில் ஒரு ஸ்வீட் செய்கிறேன். அது எப்படின்னு சொல்லி நான் காட்டுறேன். இப்போ இந்த அரிசி வந்து நான் ஒரு படி அரிசி ஊற வச்சுருக்கிறேன். இந்த ஒரு படி வந்து எப்போன்னா நைட்டே ஊற வச்சிட்டேன். நைட்டு ஊற வச்சு காலையில் எடுத்து செய்யலாம் அப்படின்ட்டு நைட் ஃபுல்லாக ஊறி இருக்குது. இதை வந்து நல்லா கழிஞ்சு ஒரு 4-5 டைம் கழிஞ்சு நல்லா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெள்ளையாயிடும். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அரைச்சிட்டு வந்துட்டு காட்டுறேன். பார்த்திங்கன்னா இதனால் இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இதே மாதிரி எல்லாத்தையும் அரைச்சி காட்டுறேன். இது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லா அரிசியும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து வெல்லம் எடுத்துக்கணும். இதுன்னு காட்டுறேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் அச்சு வெல்லம் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து எங்கள் ஊரில் இந்த தாளவடியில் வந்து இந்த மாதிரி வெல்லம் கிடைக்கும். இதை வந்து சும்மா மேலே மட்டும் கழுவிட்டு நீங்கள் இந்த வெல்லத்தை வந்து நான் தட்டி போட்டுக்கலாம். இந்த வெல்லம் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் உருண்டை வெல்லம் கிடைக்கும் பார்த்திங்களா, அது போட்டுக்கலாம். நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். அப்படி ரெண்டுமே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அஸ்கா கூட போட்டுக்கலாம். இதை வந்து நான் உடச்சி மேலே கழுவிட்டு அப்படியே தட்டி நான் மிக்ஸ் பண்ணி போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த வெல்லத்தை வந்து நல்லா வந்து கரைச்சிட்டு அதில் வந்து நிறைய தண்ணி ஊற்றினா தண்ணியாட்டம் ஆயிடும் மாவு. தண்ணியாட்டம் ஊற்றக்கூடாது. அது ஊற்றினா ரொம்ப எண்ணெய் இருக்கும். சரி, இது காய்ச்சிடலாது. இந்த மாதிரி வெல்லம் வந்து நான் வந்து 6 வெல்லம் எடுத்துருக்குறேன். நீங்கள் ஸ்வீட் எவ்வளோ வேணுமோ அந்த அளவு பார்த்துட்டு நீங்கள் உருண்டை வெல்லமோ அஸ்காவோ எது வேணால் போட்டுக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக ஊற்றி இந்த வெல்லம் கரையிற அளவுக்கு ஊற்றினா போதும். கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா இந்த வெல்லத்தை வந்து கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து முக்கால்வாசி வெல்லம் வந்து கரைஞ்சிருச்சு. நான் வந்து இந்த சூட்லேயே கரையட்டும். ரொம்ப அடுப்பில் வச்சுன்னா பாகு பதம் வந்துடும். அதனால் இதை அப்படியே கீழே இறக்கி வைக்கிறது. இந்த சூட்லேயே வந்து இந்த வெல்லமெல்லாம் கரைஞ்சிரும். பார்த்திங்கன்னா பாகு வந்து நல்லா இந்த வெல்லம் கரைஞ்சிருச்சு. இதை வந்து இதிலேயே ஊற்றி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். அதெல்லாம் நல்லா இந்த மாதிரி கலந்துடலாம். அப்படின்னா இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். இது வந்து நீங்கள் எண்ணெயிலே போட்டு பொரிக்கணுங்கிறது கிடையாது. இது வந்து நம்ம பணியாரக்கல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போட்டு நம்ம வந்து பணியாரம் மட்டும் சுட்டு எடுத்துக்கலாம். வந்து இனிப்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இனிப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் இனிப்பு எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இன்னும் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா நான் நல்லா கலந்துட்டேன். இது வந்து இப்போ நம்ம கலந்தோடனே சுட்டுடலாம். ஏன்னா நம்ம வந்து கோதுமை இந்த அரிசி வந்து ஊற வச்சு தானே நம்ம அரைச்சிருக்கிறோம். அதுக்காக இது வந்து நம்ம இத்தனையும் சுட போகிறது கிடையாது. இது வந்து நான் கொஞ்சமாக சுட்டு எடுத்துகிட்டு சாப்பிட்ற அளவுக்கு சுட்டு எடுத்துகிட்டு மற்றதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். இது வந்து ஒரு வாரத்துக்கு கூட வச்சுட்டு இது ஒரு வாரத்துக்கு அப்பப்போ வேணுங்கிறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சுட்டு நம்ம சூடாக சாப்பிட்ணுன்னா சாப்பிடலாம். இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் சுட்டு வச்சுட்டு கூட ஒரு 2-3 நாளைக்கு வச்சு வெளியே வச்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு.
நாங்கள் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கையில் இது போட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் கரண்டி வச்சு கூட போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா செவந்து வந்துடணும். அதுக்கப்புறமா எடுத்துட வேண்டியதான். போண்டா ரெடி. கச்சாயம்னு சொல்லுவாங்க. போண்டா மாதிரி கச்சாயம் ரெடி. கச்சா போண்டா ரெடி. பார்த்தீங்கன்னா இது மாவு வந்து நான் ஃபஸ்ட் நாள் சுட்டுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சு இது அடுத்த நாள் செய்வேன். இதில் வந்து மறுபடியும் நான் கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டு இதில் கலந்துருக்குறேன். இன்னும் வந்து இது பாருங்க, இது சுட்டு காமிக்கிறது. பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த மாதிரி கரண்டியில் இந்த மாதிரி உச்சி மேலே வந்துடும். வந்ததுக்கப்புறமா மறுபடியும் ஒரு கரண்டி அதுவே மேலே எழுப்பி அப்படியே வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா ஒன்றா போட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி விட்டு ஒன்று மேலே வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் ஊற்றினா இது ஒட்டாமல் நல்லா வரும். இந்த மாதிரி நல்லா புசுன்னு வரும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா இப்படி ஒரு தட்டில் வச்சு எண்ணெய் இருக்கும் பார்த்தீங்களா, இதெல்லாம் இப்போ இந்த மாதிரி புழிஞ்சு விட்டா கொஞ்சம் எண்ணெயும் இதில் இருக்காது. இந்த மாதிரி புழிஞ்சுட்டு இப்படி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது கரண்டியில் இப்படி போட்டு நம்ம புளிச்சு எடுத்தா அதிரசம் மாட்டோம். நல்லா சூப்பராக இருக்குது. நீங்களும் இதை செஞ்சு பாருங்க. இப்படி இப்போ பார்த்தீங்கன்னா இது செஞ்சாச்சு. இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இதுதான் செய்யணும் இல்லை, வேறு ஏதாவது ரெசிபி செய்கிறப்போ நான் இதில் என்ன செய்யறது நான் போடுறேன். இதை வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற அதை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.